வெல்கம். என் பேர் பி மாசலம். நான் 8A படிக்கிறேன். என் பேர் ஏ தயாகரன், 8C படிக்கிறேன். வெல்கம். என் பேர் கே மாரியப்பன், நான் 8B படிக்கிறேன். எங்கள் ப்ராஜெக்ட் பேர் வந்து தெஃப்ட் அலார்ம். இந்த ப்ராஜெக்டை நாங்கள் என்ன ப்ராப்ளத்துக்காக கண்டுபிடிச்சிருக்கிறோன்னா, இப்போ நிறைய நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, சிலை திருட்டு அதிகமாகிட்டே வருது, அதை தடுக்கிறதுக்காக ஏதாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது தடுக்கிறதுக்காக தான் இந்த தெஃப்ட் அலார்ம் ப்ரோட்டோடைப் மாடல் கண்டுபிடிச்சிருக்கோம். நாங்கள் இப்போ நாங்கள் யூஸ் பண்ணியிருக்க பொருட்களை சொல்லணும். இது பேர் மெட்டல் டச் சென்சார், ஜம்பர் கேபிள், ஆர்டியூனோ, A2B கேபிள், பவர் பேங்க். நாங்கள் யூஸ் பண்ணி காமிப்போம். இது வந்து இப்போ இந்த சிவன் கீழே வந்து நாங்கள் மெட்டல் வச்சுருக்கோம். அந்த மெட்டல் வந்து சென்சார் மேலே டச் ஆகிட்டே இருக்கணும். அந்த டச்சை விட்டு யாரும் எடுத்துட்டாங்கன்னா, அந்த திருடங்க வந்து அதாவது எடுத்துட்டாங்கன்னா அதில் வந்து சவுண்ட் வர ஆரம்பிச்சிடும் பீப்பர்லேருந்து. அந்த சிலை கரெக்டான இடத்துல இருந்ததுன்னா நம்ம லைட்டாக நோட்டிட்டாலும் சவுண்ட் வர ஆரம்பிச்சிடும். இந்த ப்ராஜெக்ட் எப்படி ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம்னா, ஆர்டியூனோவில் இருந்து ஜம்பர் கேபிள் மூலமாக பீப்பருக்கும் மெட்டல் சென்சாருக்கும் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். பவர் பேங்க்லேருந்து A2B கேபிள் மூலமாக ஆர்டியூனோவுக்கு பவர் கொடுத்துருக்கோம். இதோட அடுத்த லெவலில் நம்ம என்ன பண்ணுறலான்னு இருக்கோம்னா, இதுலேயே அந்த கோவில் நிர்வாகிக்கு மெசேஜ் போகிற மாதிரி சிலை நவுண்டாலும் அடுத்தது அதை எடுத்துட்டாங்கன்னா மெசேஜ் போகிற மாதிரி உடனே மெசேஜ் போகிற மாதிரி பண்ணிடுவோம். தேங்க்யூ. தேங்க்யூ.